ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயவர்ஷினி சேனல். இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் ஸ்லைம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் பவுலையும் ஸ்பூனையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் காமிச்சது தான் ஃபேஸ் பவுட்ரு, எது வேணாலும் எடுத்துக்கலாம். பான்ஸு, அப்புறம் நிறைய வெரைட்டியான ஃபேஸ் பவுட்ரு இருக்குது. ஸோ அது நீங்கள் எது வேணாலும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி வரப்போகுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ண வேணாம் தான் சொல்வேன். ஸோ அதனால் இது தெரிஞ்சதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பவுல் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பான்ஸ் பவுட்ரு எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பவுட்ரு எடுத்துருக்கீங்களோ அந்த பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி டேரெக்டாகவே ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் ஸ்பூன் வச்சு ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு ½ டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, சரியாக வரலை. ஸோ இது எப்படி வரும்னு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது வரல இருந்தாலும் நீங்கள் வீடியோ பாருங்கள், அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பான்ஸ் பவுட்ரு போட்டேன். நெக்ஸ்ட்டு போரெக்ஸ், நம்ம இந்த போரெக்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த போரெக்ஸ் பவுட்ரு. ஸோ இதை நான் டம்ளரில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது நீங்கள் ஒரு 1.5 டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க போரெக்ஸ் பவுட்ரு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த எஃபெக்ட் ஸ்லைம் அந்த போரெக்ஸில் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் கம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் கம்லேயும் ட்ரை பண்ணலாம். கம்மில் வரும், ஆனால் பவுடரில் வரலை, எனக்கு வரல. ஸோ நான் கொஞ்சோண்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு பவுட்ரு தண்ணியில் பட்டுருச்சு, அது கவலையே இல்லை. ஸோ இதை நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது நான் இப்போ கம்மியாக போட்டிருக்கேன். ஸோ கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் அதிகமாக போட்டதையும் நான் காமிச்சு மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதையும் அதிகமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எனக்கு பத்தலைன்னு சொல்லிவிட்டு நான் மறுபடியும் போரெக்ஸு பவுட்ரு போட்டுட்ருக்கேன். ஸோ அது காமிக்கலை. நான் இவ்வளோ போட்டிருக்கேன். இது 1 டீஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் ஆக்டிவேட்டராக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் ரின் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரின் ஆர் ஏரியல் எந்த பவுடராக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அது ஆக்டிவேட்டராக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது பவுடரை பவுடரில் ஆக்டிவேட்டராக போட்டு நல்லா போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிச்சிருப்பேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து போட்டுடலாம். ஸோ இது எனக்கு இந்த ஸ்லைம் வரலை, யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த பவுட்ரை வச்சு ஸ்லைம் வரலை, அதனால காமிக்க தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வேறு ஏதாச்சும் போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஹோம்மேட் ஸ்லைம்லேயே வேறு ஏதாச்சும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்லைம் வாங்கி நான் ரிவ்யூ போடுறேன். ஸோ இன்னொரு 2 ஐடியா இருக்குது, அதுவும் நல்லா வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், நான் போரெக்ஸ் போட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணேன். நான் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக போட்டேன், ஆனாலும் எனக்கு சரியாகவே வரல ஸ்லைமு. ஸோ நான் இன்னும் பவுட்ரு போட்டேன். ஏன்னா ஆக்டிவேட்டர் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுல, அதனால் பவுட்ரு போட்டேன். இப்போ இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். நீங்களே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு.
இது எனக்கு சரியாகவே வரலை. ரொம்ப நேரமாக மிக்ஸ் பண்ணேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 2 மினிட்ஸ் இருக்கும் மிக்ஸ் பண்ணி. அது வந்து ஒரு மாதிரி லிக்விடாக தான் வந்தது. ஸோ இதை விட இன்னொன்று வந்து பண்ணலான்னு இருந்தேன். ஸோ அது வீடியோ கவர் ஆகலை. ஸோ நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு சரியாகவே வரலை. பாருங்கள் நீங்களே, இந்த மாதிரி தான் வந்தது. ஸோ வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேணான்னு தான் சொல்வேன் நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஃபன்னான வீடியோவில் பார்க்கலாம். பை பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். என்னென்ன வீடியோஸ்ன்னு பார்த்திங்கன்னா வந்து ஸ்லைம் ரிவ்யூ கிராஃப்ட், அப்புறம் ரிவ்யூஸு நிறைய வரும். ஸோ அது இல்லை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து வீடியோ முடிஞ்சதும் மிக்ஸ் பண்ணி